ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் குக்கிங் அண்ட் பியாண்ட் பை இந்துஜி. இன்றைக்கி நான் மிளகு குழம்பு பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறது, அதில் இன்க்ரீடியன்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது துவரம் பருப்பு, தனியா, கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். அது கடைசியில் தான் போடணும். வெந்தயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மிளகு, பூண்டு, சீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இதெல்லாம் தனித்தனியாக நல்லா கொஞ்சோண்டு எண்ணெயில் வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம புளியை ஊற வச்சு ஆஸ் யூஷுவல் இப்போ நல்லெண்ணெய் போட்டு அதில் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், 2 கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் அதையும் நல்லா பொடியை நறுக்கி அதை நல்லா வதக்கிட்டு இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு அதில் நல்லா வதக்கிடணும். வதக்கி அது எண்ணெயெல்லாம் மேலே வர மாதிரி நல்லா வாசனை வர மாதிரி வதக்கின பிறகு அதில் மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுட்டு புளி கரைச்சி ஊற்ற வேண்டியது.